ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்த பிசி பில்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் தான் வைக்காதீங்க, சிம்பிளாக தான் முடிச்சிருந்தேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி கைஸ், இப்போது நம்ம அந்த பிசி பில்டுக்கான தேவைக்கு நம்ம எப்படி செலக்ட் பண்ணோம் அப்படிங்கிறது ப்ராசஸரும் மதர் போர்டு எப்படி செலக்ட் பண்ணோம் அப்படின்னு கண்டிப்பாக நம்ம பார்த்தே ஆகணும். ஏன்னா இந்த ப்ராசஸரில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் இன்பில்டு கிராஃபிக்ஸ் வராது. ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவையான கிராஃபிக்ஸ் எது வேணாலும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அருமையான ப்ராசஸர் இன்டெல் கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு பேசிக்காக ஒரு 25,000 30,000 உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மிங் பிசி வேணும், எல்லா விதமான டாஸ்க்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு பர்ஃபெக்டாக எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த Core i3 9th Gen ப்ராசஸர் தான் உங்களுக்கான ப்ராசஸர். உங்களுக்கு தேவையான கிராஃபிக்ஸ் கார்டு நீங்கள் போட்டுக்கலாம், எந்த ஒர்க்கு வேணாலும் இது ஈஸியாக ஹேண்டில் பண்ணும். சரி, இதில் இருக்கிற ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி பார்த்துக்கலாம். இந்த i3 ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9100F அப்படிங்கிற சீரீஸில் வரும். இந்த F சீரீஸ் ப்ராசஸரில் எதுவுமே உங்களுக்கு டெடிகேட்டட் கிராஃபிக்ஸ் கார்டு வராது. ஸோ நீங்கள் நம்ம இப்போ வாங்கியிருக்கிற இந்த NVIDIA மாதிரி ஒரு 1 GB 2 GB உங்களுக்கு எந்த தேவை இருக்கோ அது மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி சிஸ்டமில் நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம முதல்ல ப்ராசஸர்லேருந்து ஆரம்பிச்சோம். இந்த ப்ராசஸர் நான் ஏன் சூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு 4 கோர் 4 த்ரெட் ப்ராசஸர். இதோட மேக்ஸிமம் பூஸ்ட் கிளாக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4.2 GHz வரைக்கும் போகும். ஸோ இந்த ப்ராசஸருக்கான பேஸ் கிளாக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.6 GHz, மேக்ஸிமம் பூஸ்ட் கிளாக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4.2 GHz கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸர் மற்ற இப்போ வர i5 i7 ப்ராசஸரை விட உங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. பட் ஓல்டு ஜென்ரேஷன், இப்போ சொல்ல போனால் ஒரு i5 6th 7th ஜென்ரேஷனை கூட இதனால் ஈஸியாக பீட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ப்ராசஸர். ஆனால் டெடிகேட்டட் கிராஃபிக்ஸ் கார்டு இல்லை, நீங்கள் கிராஃபிக்ஸ் கார்டு வாங்கணும். ஸோ இதோட விலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த பட்ஜெட் நான் தெளிவாக சொல்லிட்டேன். நான் 25,000 30,000 கண்டிப்பாக இந்த பிசி பில் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒவ்வொரு பொருளுக்கான ரேட் இதுதான் நான் கண்டிப்பாக சொல்ல போகிறது. ஏன்னா நீங்கள் எந்த ரீஜன்லேருந்து வேணாலும் இந்த வீடியோ பார்க்கலாம், எந்த ஊர்லேருந்து வேணாலும் இந்த வீடியோ பார்க்கலாம். ஸோ அங்கே இருக்க லோக்கல் டீலர்ஸ், ஆன்லைன் ப்ரைஸ், இது மாதிரி எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரைஸ் வெரி ஆகும். ஸோ தெளிவாக நீங்கள் பார்த்து வாங்க வேண்டியது, எவ்வளோ வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க, பில்லு கரெக்டாக வச்சுருக்கோமா, ஏதாவது பிரச்சனை வந்தால் நமக்கு சப்போர்ட் கிடைக்குமா, இதை மட்டும் நீங்கள் 3 ஒன்றா பார்த்துக்கணும். இதுதான் பிசி பில்டு நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம். சரி கைஸ், இப்போ நீங்கள் பிசி பில்டு கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் இந்த வீடியோவை போய் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிசி பில்டு பண்ணுறதை நம்ம ஒரு என்டையராக ஒரு ரன் த்ரூ மாதிரி தான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது இதோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி தான் நான் மெயினாக பேச போகிறேன். ஸோ நீங்கள் வீடியோவை என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது ஒரு டைம் லாப்ஸ் மாதிரி நான் போகிறேன், பார்த்துட்டு வாங்க. சரி கைஸ், இப்போ நீங்கள் அந்த டைம் லேப்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாரி, இந்த மாதிரி டைம் லேப்ஸ் போகிறது எதனால நான் சொல்கிறேன், நீங்கள் மில்லியன் கணக்கான வீடியோஸ் யூடியூப்பில் உங்களுக்கு பிசி பில்டு பற்றி போட்டிருக்காங்க. ஸோ நம்மளும் அதை போட்டு போர் அடிக்க வேண்டாம், அதான் ஒரே காரணம். ப்ளீஸ் நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் நிறைய யூடியூபர் சேனல்ஸ் எல்லாம் க்ளீன் அண்ட் கிளியராக கிறிஸ்டல் கிளியராக போட்டிருக்காங்க. ஸோ அவங்கள நீங்கள் ஹெல்ப் கண்டிப்பாக எடுக்கலாம்.
சரி கைஸ், இப்போ நம்ம இதில் கொடுத்துருக்க ப்ராசர் பற்றி மட்டும்தான் பேசணும். அதுக்கு சப்போர்ட்டபுளான மதர் போர்டு வந்து நம்ம அசூஸ் மதர் போர்டு வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8th ஜென்ரேஷன் அண்ட் 9th ஜென்ரேஷனுக்கான ப்ராசர் வந்து சப்போர்ட் பண்ணும். இதில் வந்து டியூவல் சேனல் DDR4 RAM சப்போர்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் மேக்ஸிமம் 32 GB வரைக்கும் இதில் வந்து சப்போர்ட் பண்ணும். சரி, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து டெடிகேட்டடான கிராஃபிக்ஸ் கார்டுக்கான ஸ்லாட்டை கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த கிராஃபிக்ஸ் கார்டு வேணாலும் போடலாம். பேசிக்கான டிரைவர்ஸ் நீங்கள் தான் டவுன்லோட் பண்ணிக்கணும். அந்த மதர் போர்டோட டிரைவர்ஸில் கண்டிப்பாக வராது. ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், GeForce வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 210 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணியிருக்கோம். ஏன்னா இது வந்து ஒரு 1 GBக்கான கார்டு தான். இது இருக்க பாசிட்டிவ் நெகட்டிவ் நான் பேசுறதுக்காக இங்கே வரல. இது நம்ம போட்ட ஒரே காரணம் என்னன்னா, இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு டிஸ்பிளே வரணும், அவ்வளோதான். இதோட பேசிக்கான நீடு வந்து இதுதான். உங்களுக்கு இதை விட ஒரு கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், இல்லைன்னா வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸுக்காக நான் வந்து கிராஃபிக்ஸ் கார்டு வாங்குறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை விட பெட்டர் ஆப்ஷன் நிறைய இருக்குது. உங்கள் பிசி பில் மினிமம் ஒரு 30K இருக்குன்னா அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதில் நான் எதுக்கு வந்து இந்த கிராஃபிக்ஸ் கார்டு போட்டிருக்கேன்னா, கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு டிஸ்பிளேக்காகவும் ஒரு மினிமலான கிராஃபிக்ஸ், அதாவது இன்பில்ட் கிராஃபிக்ஸை விட ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறதுக்காக தான் இந்த 210 கிராஃபிக்ஸ் கார்டை நான் வந்து இன்வோக் பண்ணியிருக்கேன். சரி, அடுத்தது வந்து நீங்கள் ரேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2666 MHz வந்து நான் வந்து ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். ADATA வந்து நான் வந்து ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ADATA கம்பெனியில் வந்து உங்களுக்கு சப் பிரான்ச்சாக XPG அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரான்ச் இருக்குது. ஸோ அந்த அதுலேருந்து நான் வாங்கின ஒரு NVMe SSD 5 இயர்ஸுக்கான வாரண்டி அவங்க கொடுத்துருக்காங்க. இன்னும் வரைக்கும் அதோட ஸ்பீடும் அதோட குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் கூட நம்மளுக்கு வந்து ட்ராப் ஆக கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு பிராண்டு நம்ம இது நாள் வரைக்கும் நான் நம்பி வாங்கினதுனால ADATA வந்து நான் வந்து ரேம் வந்து ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். சரி கைஸ், இந்த கேபினெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைவ் டெக்லேருந்து நம்ம வாங்கியிருக்கோம். எதனால பாருங்க, இதை வந்து இன்பில்டு SMBs வந்துடும். நம்மளுக்கு வந்து தனியாக வாங்கணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையே கிடையாது. லைவ் டெக்லுக்கு வந்து சேம் பிராண்டோட நம்மளுக்கு வந்து 445 வாட்ஸ்க்கான 495 வாட்ஸ்க்கான SMBs அவங்களே கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேபினெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து RGBயோ இல்லைன்னா வந்து ஒரு கிளாஸு அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு இதுவுமே நான் பண்ண கிடையாது. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்ம பண்ணுறது பட்ஜெட் பிசி நம்மளுக்கு எப்போவுமே பட்ஜெட் ஓரியன்டாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்காது. ஸோ இந்த பிசியோட பெஞ்ச் மார்க்ஸ் அப்படி இப்படின்னு நான் பேச போகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த பெஞ்ச் மார்க்ஸ் அதெல்லாம் எது வேணும்னா வீடியோவோட கடைசிக்கு ஸ்கிப் பண்ணுங்கள். சரி கைஸ், இப்போ நம்ம வந்து இது பர்ஃபார்மன்ஸ் பற்றி பேசுவோம். நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தான், நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இது ஒரு i5 6th இல்லைன்னா 7th ஜென்ரேஷன் அளவுக்கு 6th நம்ம வச்சுக்க முடியும். ஏன்னா அதுதான் வந்து இதுக்கான ஆப்டான பர்ஃபார்மன்ஸ் ஈக்குவலைசர் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கான சிங்கிள் த்ரெட்டில் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குதுன்னு சொல்லுவேன். நான் ரன் பண்ண வரைக்கும் கீக் பெஞ்ச் ஆகட்டும், அதே சினி பெஞ்ச் ஆகட்டும், இதெல்லாம் ஸ்கோர்ஸ் ரொம்பவுமே நல்லா தான் வருது. பட் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு நம்ம கண்டிப்பாக வராது. ஏன்னா நீங்கள் ஒரு நார்மலான ஒரு 30K பட்ஜெட்குள்ளே தான் பிசி பண்ணுறீங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஸோ அதை ஞாபகம் வச்சுட்டு நீங்கள் இந்த பர்ஃபார்மன்ஸ் பற்றி நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் பேசிக்கான டாஸ்க், அதாவது நான் ஒன்றுமே பண்ண போகிறதில்ல, எந்த ஒரு கேமிங்கும் நான் பண்ண போகிறதில்ல, எனக்கு மெயின் ஒர்க்கு வந்து ஃபுல்லாமே டாக்குமெண்டேஷன், அது இல்லாமல் மூவிஸ், அப்புறம் ஃபன் ரிலேட்டட் கிட்ஸ் ஜோன், அந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்பேஸில் வந்து நீங்கள் இந்த லேப்டாப் இந்த பிசி பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி, இதை விட்டு நீங்கள் வந்து அடுத்தது இன்னொரு விஷயம் நீங்கள் கேட்கலாம். சரி, நீ ஏப்பா இந்த 30K பட்ஜெட்டுக்கு நிறைய பேர் இந்த பண்ணுறாங்க அது பண்ணுறாங்க அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நீங்கள் அவங்க அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க யூடியூப்பில், ஸோ நம்மளும் அந்த மாதிரி அதே இடத்துல வாங்கலாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நீங்கள் கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. உங்களுக்கு 10 days ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கான இதுதான் வந்து ஆன்லைன் சைட்ஸில் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் ஆஃப்லைனில் வாங்க மினிமம் 1 year உங்களுக்கு கேரண்டி அஷூரன்ஸ் தராங்க. நீங்கள் அந்த பில்லு மட்டும் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த பொருள் போனாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கிக்கலாம். சரி, அடுத்தது முக்கியமான விஷயம், இந்த மானிட்டரை பற்றி நம்ம பேச கிடையாது. இந்த மானிட்டரை பற்றி சொல்லிடுறேன். இது வந்து ஒரு 32 bit பேனல் தான், மெர்க்குரியிலேருந்து வாங்கியிருக்கோம். இது வந்து HDMI ஆஸ் வெல் அஸ் VGA ரெண்டுமே சப்போர்ட் பண்ணும். இப்போ ரன் ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா HDMIயில் ரன் ஆகிட்டு இருக்கு. இதுக்கான டிஸ்பிளேயோட அவுட்புட் வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தர வேண்டிய ஒரே ஒரு இடம்னா கிராஃபிக்ஸ் தான் நீங்கள் கொடுத்தாலும். நீங்கள் மதர் போர்டில் வந்து சப்ளை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்பிளே வராது. இதனால தான் நான் தெளிவாக சொன்னேன், இந்த ப்ராசர் நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு நீங்கள் இன்வோக் பண்ணணும். பண்ணலைன்னா உங்களுக்கு டிஸ்பிளே வராது. நீங்கள் வந்து வேறு ஏதோ பிரச்சனைன்னு நினச்சிப்பீங்க.
கிராஃபிக்ஸ் கார்டு இந்த ப்ராசருக்கு இம்பார்ட்டன்ட். எஃப் சீரிஸ் இருக்கிற எல்லா ப்ராசருக்கும் கிராஃபிக்ஸ் கார்டு இம்பார்ட்டன்ட். சரி, இதில் வந்து நம்ம என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத பண்ணுவோம். இதில் வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு பேசிக்கான டாஸ்க்லேருந்து ஒரு மீடியமான டாஸ்க் வரைக்கும் எல்லாமே பர்ஃபெக்டாக ரன் பண்ண முடியும். அது இல்லாமல் உங்களுக்கு ஸ்பீடு ரெடியூஸ் ஆகாமல் இதில் வந்து கண்டிப்பாக பண்ண முடியும். நீங்கள் வந்து தைரியமாக தாராளமாக இந்த மாதிரி கான்ஃபிகரேஷனுக்கு போகலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஏதாவது பெட்டர் ஆப்ஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா, இதை விட பெட்டர் ஆப்ஷன் நான் ஒன்று சொல்லணும்னா i3 8th ஜென் பெட்டர் ஆப்ஷன் நீங்கள் கேட்கலாம். ஆனால் i3 8th ஜெனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெடிகேட்டட் கிராஃபிக்ஸ் கார்டு கொடுத்துருக்காங்க. டெடிகேட்டட் கிராஃபிக்ஸ் இருக்குது, யூஎஸ்டி கிராஃபிக்ஸ். பட் உங்களுக்கு அதுக்கான ரேட்டும் இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் அந்த ரேட்டு கொடுத்து நீங்கள் வாங்குறதுக்கு பேசாமல் நீங்கள் ஒரு கிராஃபிக்ஸ் கார்டை கண்டிப்பாக வாங்கிடலாம். ஸோ உங்களுக்கு இதை விட பெட்டரான, அதில் இருக்கிற கிராஃபிக்ஸை விட உங்களுக்கு பெட்டரான கிராஃபிக்ஸ் கார்டு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் ஒரு பிசி பில்ட் பண்ணுறீங்கன்னா லோக்கல் ஸ்டோரில் வாங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அவங்க மார்ஜின் வச்சு தான் உங்களுக்கு வந்து விற்பாங்க. ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த மார்ஜின் ஃபுல்லாமே 1 வருஷம் 1.5 வருஷக்கான வாரண்டியாக நீங்கள் வாரண்டி கொடுக்குற அமௌண்ட்டை நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கிங்க. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டீலர்ஸ் மூலிமா நீங்கள் போனீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ப்ரைஸ் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி கைஸ், இப்போ நீங்கள் இது ஏதோ கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே இல்லைனா வந்து தொண்டாமுத்தூர் இந்த மாதிரி ரேஞ்சுக்குள்ளே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, நம்ம இதுக்கு மேலே ஒரு சென்டர் ஓப்பன் பண்ணிக்கிறோம், வீக்கெண்ட் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ்னு. உங்களுக்கு எந்த ஒரு பிசி பில்டு எந்த ஒரு பட்ஜெட்டில் வேணுனாலும் நம்மக்கிட்ட சொல்லலாம். உங்களுக்கான முடிஞ்ச அளவுக்கு கம்மியாகவும் உங்களுக்கு வந்து தரமாகவும் நாங்கள் பண்ணி தருவோம். அவ்வளோதான் கைஸ். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நெஸ்டெக்கில் பார்த்துருந்தீங்க அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை வீக்கெண்ட்னு ஒரு சேனலில் பார்த்துருந்தீங்க அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பை கைஸ். இந்த பில்டுக்கான மொத்த கான்ஃபிகரேஷன் எங்கெங்கே வாங்கணும், ஆன்லைன் சைட்ஸ் எல்லாமே கீழே தருவேன். அது இல்லாமல் கீழேயே வந்து என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு க்ளீனாக டினோட் பண்ணிடுவேன். தயவு செஞ்சு கீழே கமெண்ட்ஸில் பாருங்கள். அவ்வளோதான் கைஸ். பை.